அனைவருக்கும் வணக்கம். சாய் A to Z சொல்யூஷன் வீக்கெண்ட் சொல்யூஷன்ஸ் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். எப்போ வேணும்னாலும் ஆள் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சாட்டர்டே சண்டேஸ் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எல்லா இடத்துக்கும் எங்களுக்கு கொடுத்தா போல இந்த ஜாபுக்கும் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் கொடுக்கணும். தண்ணி லீக் ஆகுது, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம், ஏசி ரிப்பேரு, ஃப்ரிட்ஜில் ப்ராப்ளம், கார்பெண்ட்ரி ஒர்க்கு, அதாவது கபோர்டு ஒர்க்கு, இதே மாதிரி பிவிசி ஜாப்பு. ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் ஜாப் வீட்டில் ஷெட்டு போடுறது, கேட்டு போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளில் தொடங்கி பெரிய ஒர்க் முதற்கொண்டு எல்லாமே டீம் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் வேணும் அப்படின்னாலும், இதுக்கான ப்ரைஸ் என்ன, கொட்டேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஸ்க்ரோல் ஆகிற வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.